பாத்தீங்கன்னா நாங்க எம்சில போட்டு ஒட்டிட்டோம். தெரியும் ஃப்ரிட்ஜ் கழுவி நம்ம இதுல ஒரு மீனோட போறோம், இதுல ஒரு மீன் போறோம். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல வந்து மொத்தம் 3 ஃப்ரிட்ஜுக்கு வாங்க போய் அந்த ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா உள்ள போல வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதான் நம்ம வாங்க ஃப்ரிட்ஜ். இதுன்னு இது நம்ம ஏற்கனவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்து தெரியும். நம்ம சொல்லி இப்போ போனாலே சொல்லி இருந்துச்சு. நம்ம இதுக்குள்ள வந்து ஆத்தி மீன் நாங்கள் செங்கண்டி ஊதுக்கு போகும்போது நாங்கள் பிடிச்ச மீன் தான் நாங்கள் இதில் விட்டுருக்கோம். இதெல்லாம் சிக்லெட்டு விராலு மீசையெல்லாம் இருக்கு. இது வந்து ஆலிக்குட்டி. பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டா பாதியா பிரிச்சு வச்சிருக்கோம். இதுல பாதி இதுல பாதி விட்டுருக்கோம். தேங்காய் 10 பிரிச்சாங்க. நாங்க எல்லாம் பேஸ்ட்லாம் போட்டு ஒட்டி நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வச்சிருக்கோம். இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் சொல்லி இருக்கிறோம். இது வந்து தெரியும் உங்களுக்கு மௌலியோட டேங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். நேத்து நாங்க தண்ணி மாத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து நம்ம இப்ப வாங்க போறோம். இதே மாதிரி இதை விட 1 இன்ச் ஹைட் கொஞ்சம் பெருசா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம வாங்க போலாம். போய் வாங்கலாம். இப்போ நம்ம அடுத்து வாங்க. ஃபுல்லாமே ஃப்ரிட்ஜ் எல்லாம் கம்மியாக தான் இருக்கு ஃப்ரெண்ட். ரொம்ப பெரிய இடக்கடை. நாங்கள் அங்கே தான் நாங்கள் சொல்ல போனால் நாங்கள் 2 ஃப்ரிட்ஜ் அங்கே தான் வர 2 ஃப்ரிட்ஜ் வேறு கையில் வாங்கினோம். முடிஞ்ச எல்லா ஊர்லையும் இடக்கடை இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் கொஞ்சம் பெரிய இடக்கடை. சப்போஸ் இந்த மாதிரி அணிய பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கி கேட்டு பாருங்க. ரேட் கம்மியாக தான் வாங்கிக்கிங்க. சிவா ப்ரோ வீடு சிவா ப்ரோ பாட்டி வீடு. இது சிவா ப்ரோட வீடு. இது சிவா வீடு. சிவா பாட்டி வீடு. பக்கம் வந்தாச்சு. பெரிய இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். அதான் நம்ம சொல்லி வச்ச ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். வாங்க ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இதே நம்மளோட ஃப்ரிட்ஜ் பார்த்து தெரியுது. ஃப்ரிட்ஜு அதாவது தெரியுது. நல்ல ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்ல பெரிய ஃப்ரிட்ஜ் தான். கரண்ட் போட்டால் ஓடுவா ப்ரோ. க்ளீனாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்மு டோர் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்கு தெரியல. இன்னும் அந்த அண்ணன் வரல. அந்த அண்ணன் வந்தோடனே அவங்க ஃப்ரிட்ஜில் ரேட் நம்ம வாங்கிட்டு போகலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே சிமெண்ட்டோடு இந்த தகர ஃப்ரிட்ஜ்லாம் அங்கே இருக்குது. வேணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். அது சிமெண்ட்டோடலாம் இருக்குது. வேணுன்னா வாங்கிக்கலாம். இங்கே வெல்டும் வச்சு தருவாங்க உங்களுக்கு எதுவும் வெல்டு வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா பழைய வாஷிங் மிஷின் முதல்ல ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினு. இதுலேயும் நீங்கள் மீன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எல்லாம் பார்ட்ஸ்லாம் கழட்டி நம்ம பேஸ்ட் போட்டு ஒட்டி இதுலேயும் நம்ம குட்டி மீன்லாம் வளர்க்கலாம். இதில் பாதி வளர்த்துக்கலாம். ட்ரையராக வளர்க்க விட முடியும். ட்ரையர் வளர்த்து கொஞ்சம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க வாஷிங் மிஷினில். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கிட்டாங்க. நம்ம ஏற்கனவே ஃப்ரிட்ஜை ஆர்டர் பண்ணிக்காட்டி எங்கள் தர மாட்டேங்கிட்டாங்க. ப்ளஸ் வாங்கிட்டு தான் நாங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்கல. அடுத்த தடவை வீடியோ பார்ப்போம் அவங்க ஃப்ரிட்ஜ் தந்துடுவாங்க. வாங்கிட்டாங்க. கமெண்ட் பண்ணுங்க.